தாவேகா கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க ஆதவ் அர்ஜுனா அவர்கள். ஸோ இவங்க தொடர்ந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரை பற்றி நிறைய விஷயங்கள் பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அவர் நிறைய விஷயங்கள் சொல்ல சொல்ல ரஜினி ரசிகர்கள் ஆதவ அர்ஜுனாவை எதிர்த்து நிறைய விஷயங்கள், அதாவது போஸ்டர் மாதிரிலாம் அடித்து ஒட்டி நிறைய இப்போ தொடர்ந்து இதுதான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு தக்க பதிலடி கொடுத்துருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தாவேகாவின் தலைமை பொறுப்பில் இருக்கும் ஆதவ் அர்ஜுனா சமீபத்தில் என்னை பற்றி உண்மைக்கு மாறான ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதை கண்டித்து எனக்கு ஆதரவாக குரல் கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. காலம் பேசாது, ஆனால் காத்திருந்து பதில் சொல்லும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.